Praise be to God. We give all glory and honor to our living God to this 243rd Padambakkam Zoom Bible study meeting that he has enabled all of us to come to. We welcome all of you in the glorious name of our Lord and Savior, Jesus Christ. We also welcome on behalf of the Padambakkam Christian Brethren Assembly and the GLM Bookshop Ministries in Chennai. To begin with, we shall go for a prayer. I request Evangelist Kriston Prabhu from Paramakudi in Ramanapuram to open the meeting with a word of prayer. Over to Brother Kriston Prabhu. நாம் யாவரும் ஜெபிக்கலாம். எங்களை அருமையா நேசிக்கும் நல்ல ஆண்டவரே, இந்த 243rd இந்த ஜூம் கூட்டத்திற்காக நாங்கள் துதிக்கிறோம். இந்த 3rd மாதத்தினுடைய இந்த 9th நாளுக்காகவும் நாங்கள் துதிக்கிறோம். கடந்த பகல் முழுவதும் எங்களை பாதுகாத்து இந்த சாயங்கால வேளை காணும்படியாக வார்த்தைகளை கேட்பதற்காக நாங்கள் அமர்ந்திருக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவரே நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளும் கிருபை இருந்து வழிநடத்த வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இதை பொருட்படுத்த நடத்த சந்தோஷத்துக்காகவும் துதிக்கிறோம். அவர்களுக்கு வேண்டிய தேவையான கிருபிகளை தந்து உதவி செய்ய வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். பாடல் பாடக்கூடிய நாங்கள் நினைக்கிறோம். அவருக்கும் ஆண்டவரே நல்ல பாடல் பாடக்கூடிய திறமையை நீங்க கொடுக்க வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்படியே ஆண்டு இன்றைக்கு முதல் வார்த்தைகளை பகிர்ந்து கொடுக்கக்கூடிய அண்ணன் ஜெய்சிங் அண்ணனுக்காகவும் துதிக்கிறோம். தொடர்ந்து அவரை நீர் பல இடங்களில் பயன்படுத்துவதற்காகவும் துதிக்கிறோம். இன்றைக்கும் எங்களோடு கூட பிரதர் ஒரு தடவை கூட கொஞ்சம் ஜெபம் பண்ணிடுங்க பிரதர். இடையில இதாயிடுச்சு, நெட் ப்ராப்ளம் இருந்தது, கேட்க முடியல. இப்ப கேக்குதுங்க. நிகழ்வுகளை விசேஷமாக பாடல்கள் கேட்கக்கூடிய நாங்களும் அந்த வேத வசனத்தை நாங்கள் கேட்டு எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் சரி செய்ய வேண்டும். அதை சரி செய்து கொண்டு நாமத்தை மையத்தைய நாமத்தை மையப்படுத்தி நாங்கள் வாழ எடுத்து நீங்க Let us pray. There was a bad internet. Gracious and loving Heavenly Father, we thank and praise Thee for this time. May Thou continue to use us and guide us. Pray for the singer, Blessen and Gibson. We commit the dear ones from Coimbatore to the throne of grace. Pray for the word that is going to come through Brother Jay Singh Joseph from Thoothukudi. May Thy blessings be upon him. Lord, let Thou speak through him, and let Thy heart be seen, and let him open the words of God, the on whom we can trust. We thank Thee and we praise Thee for all what Thou has done through each one of our lives. Continue to be with us and guide us as we sit for some more time. May we be blessed more and more. We offer this prayer in the holy, righteous, and almighty name of Lord and Savior Jesus Christ. Amen. We have with us today evening for singing from Coimbatore,
dear brethren, brothers, Blessen and Gibson. I think only, brothers Blessen and Gibson are there. And we are very glad to see them back after some time. May God's name be all the more glorified to them. Blessen, we are really happy to, and Gibson, both of you. We are really joyful to see you both live here from Chennai to Coimbatore. So may God be with you. Over to Blessen and Gibson. Thank you so much, Uncle. It's been a pleasure for us. It's been so many days. மிகுந்த சந்தோஷம் எங்களுக்கு ஆண்டவர் அந்த வாய்ப்பு கொடுத்ததுக்காய் நாங்கள் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறோம். இரண்டு பாடலை நாம் பாடுவோம். டூ சாங்ஸ் ஃப்ரம் அ சாங் புக். ஒன் இஸ் சாங் நம்பர் 60, பாடல் எண் 60வது பாடலை நாம் பாடுவோம். முதலாவதாக இயேசுவை நம்பி பற்றி கொண்டேன். பாடல் 93வது பாடல், சாங் நம்பர் 93.
இயேசு என்ற நாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம் என்கிறதான பாடல். இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்பொழுதுமே மிக ஸ்தோத்திரம். Thanks for giving us this opportunity. I praise God. Thank you, Pleasant and Gibson, the two brothers from Coimbatore, always giving glory to God through the talents they have. May the blessed Lord be with them and their family also in Coimbatore, and the assembly where they are in fellowship, that is the Ebenezer Gospel Hall. We welcome all of you in the glorious name of our Lord and Savior Jesus Christ. We also welcome on behalf of the Kodambakkam Christian Brethren Assembly and the GLM Bookshop Ministries in Chennai. Today we have with us our brother Jay Singh Joseph from Thoothukudi. He has already come many times to GLMK TV and has given some blessed thoughts on from various scripture portions. That is what always some critical thoughts, not just thoughts from the word of God that would really make us to introspect our lives, that would really make us to transform our lives, that if we listen to the word of God, these words, God would definitely speak to us. That is the beautiful way God has enabled this brother to analyze the word and do it.
even the topics chosen thus far are quite good. May the blessed Lord be with him. And today the topic that God has enabled him to choose is the Lord's unique death. The Lord's death is definitely unique. No one has taken the cross before or after or after him or during his times or even after us. Even if they have taken, there is no meaning in taking the cross. The taking the cross, surrendering and completely a sinless person, a complete blessed person, one who has never sinned, in whom sin is never seen, in whom sin is not there, he knew no sin, he did no sin. In such a person, to take a cross, it doesn't go into our mind. And that too for ungodly sinners and enemies like us. It seems against all odds, but still, everything is blessed when we listen to this wonderful. I think this topic should speak to our hearts. Now, we welcome our dear brother Jay Singh Joseph to this evening Kodambakkam Zoom Bible Study meeting. May the blessed Lord continue to speak to us all through him, and for the blessing of the message, I request from Namakkal, Brother Madheshwaran, to pray for the blessing of the message. Over to Namakkal district, Brother Madheshwaran. Request him to pray for the blessing of the Bible study. Praise the Lord, brother. Brother? Yes. ஜெபிக்கலாம். கிருபையால் எங்களை நேசிக்கும் அன்பின் பரலோக தெய்வமே ஸ்தோத்தரிக்கிறோம். ஆராதமாகத்து உங்கள தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய கிருபை இரக்கம் தெய்வம் நற்குணம் நற்பண்புக்காக ஸ்தோத்தரிக்கிறோம். ராஜாதி ராஜாவினுடைய தகப்பனை கர்த்தாவே, மெல்லிய சத்தம் தகப்பனை கர்த்தாவே, எங்களுக்கு கர்த்தாவே கேட்க பண்ண வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆம் ராஜா, இதோ கர்த்தாவே அநேக நாட்கள் தொடங்கி தகப்பனை கர்த்தாவே இம்மட்டும் நீர் நடத்து வரக்கூடிய உம்முடைய கிருபைகளுக்காக ஸ்தோத்தரிக்கிறோம். ஆம் தெய்வமே, இதோ கர்த்தாவே அநேக தேவதாசர்களை கொண்டு கர்த்தர்தாமே எங்களோடு கூட இடைபடுகிறதற்காக ஸ்தோத்தரிக்கிறோம். விசேஷமாக இந்த நாளிலும் ஐயாவை கொண்டு எங்களோடு கூட பேச வேண்டுமா கெஞ்சி மன்றாடுகிறோம் தகப்பனை கர்த்தாவே. ஆம் ராஜா, இதோ கர்த்தாவே என்ன காரியங்கள் எங்களுக்கு உணர்த்தப்பட வேண்டுமோ தகப்பனே அப்பா, வல்ல ஆவியானவர் ஒத்தாசையாய் தகப்பனை கிறிஸ்து இயேசுக்குள்ளாக எங்களுடைய சிந்தனைகளை கீழ்படியை சிறைப்படுத்தி ராஜா கர்த்தாவே அவருடைய சத்தம் எங்களுக்கு கேட்கும்படியாகவும், அவர் கர்த்தாவே அப்பா சொல்ல விரும்புகிற காரியம் எங்களுடைய கர்த்தாவை செவிகளிலே கர்த்தாவை கேட்க எங்களுக்கு இறக்கம் பாராட்டுங்க. வல்ல ஆவியானவர் ஒத்தாசையை தர வேண்டுமா கெஞ்சி மன்றாடுகிறோம். விசேஷமாக ஐயாவை உங்களுடைய ஆவியினாலே முழுமையாய் நிரப்புங்க கர்த்தர் தாமே. அவரோடு கூட இடைப்பட்டு கர்த்தாவே எங்களோடு கூட கர்த்தாவை பேச வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் அப்பா. அவருக்கு தேவையான வார்த்தைகளை தாங்க தகப்பனே கர்த்தாவே அப்பா. ஆரம்பம் முதல் இறுதி வரை உம்முடைய பிரசன்னமும் ஆளுகையும் இருக்க வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். விசேஷமாக ராஜா உம்முடைய நாமமே மகிமைப்பட வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம் தகப்பனே கர்த்தாவே. எங்களை தாழ்த்துகிறோம் தேவரீர், உம்முடைய நாமத்தை மாத்திரமே உயர்த்துகிறோம். கர்த்தர் தாமே ஆண்டு கொள்ளுங்க, கர்த்தர் தாமே எங்களோடு கூட பேசுங்க. விசேஷமாக ராஜா இதோ இந்த காரியங்கள் எல்லாம் அப்பா பொறுப்பெடுத்து செய்யக்கூடிய விசேஷமாக சகோதரர் சந்தோஷ் ஜான்சன் அப்பா, அவருடைய சபையார் தகப்பனை கர்த்தாவே, விசேஷமாக அவருடைய வீட்டார் எல்லா நிலைமையிலும் கர்த்தாவே உமாலே கர்த்தாவே அப்பா ஆசீர்வதிக்கப்படவும் விசாரிக்கப்படவும் தகப்பனை கர்த்தாவே. எல்லா நிலைமையிலும் தகப்பனை அவர்களுடைய கர்த்தாவே காரியங்களை கர்த்ததாமே அனுகூலமாக்கி தர வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடி. விசேஷமாக பிள்ளைகளுடைய எதிர்காலத்தில் நம்முடைய விசேஷத்தை கிருபை இருப்பதாக, அதே போல கர்த்தாவே அப்பா அவர்களுடைய பெற்றோர்களுடைய அப்பா அவர்களுடைய ஆரோக்கியத்திலும் தகப்பனை கர்த்தாவே எல்லா நிலைமையிலும் அவர் விசேஷத்தை கிருபை இருக்க வேண்டுமே கெஞ்சி மன்றாடி. விசேஷமாக சகோதர சந்தோஷ் ஜான்சன் குடும்பம் உம்முடைய வருகையின் நாளிலே தகப்பனை கர்த்தாவே விசேஷித்த நிலைமையிலே கர்த்தாவே இதற்கு ஏற்ற பிரதிபலன்களை அப்பா பெற்றுக்கொள்ளத்தக்கதாக கர்த்தர் இறக்கம் பாராட்டுங்க. எங்களை தாழ்த்துகிறோம் ராஜா, உம்முடைய நாமத்தை மாத்திரமே உயர்த்துகிறோம். எல்லாவற்றையும் கர்த்தரும் மீட்பு ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்ல திருநாமத்தினாலே ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜபத்தை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள பரலோக பிதாவே. ஆமே ஆமே. Thank you brother Madheshwaran for the prayer. Now we are going into the Bible study. Over to Thoothukudi to brother Jay Singh Joseph. Okay brother, thank you. Good evening. Good evening brother. I need to share permission. ஆண்டவருடைய மேலான நாமம் இன்றும் இன்றும் மகிமைப்படுவதாக. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலும் இரக்கத்தினாலும் நாம் இந்த நாளின் மாலை வேளையிலும் கர்த்தருடைய சமூகத்துக்கு முன்பாக கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கும்படியாக கூடியிருக்கிறதை எண்ணி கர்த்தருக்குள் மிகவும்
நன்றி உள்ளவனாக நான் இருக்கிறேன். பாடல் பாடிய அருமையான யூத்ஸ் ரொம்ப அழகாக ரெண்டு பாடல் பாடினாங்க. பிளஸட் அசியூரன்ஸ், இயேசுவை நம்பி பற்றி கொண்டே ரொம்ப அழகாக நேர்த்தியாக பாடினார்கள். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடைய தனித்தன்மை வாய்ந்த மரணத்தை குறித்து நான் உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை ஜீவாதிபதி என்று அழைக்கிறார்கள். ஜீவனுக்கு அதிபதி என்பது நாம் எல்லாரும் தெளிவாக அறிந்திருக்கிறோம். அது மாத்திரமல்ல, யோவான் எழுதின சுவிசேஷம் 4:26 இவ்விதமாக வாசிக்கிறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் 5:26, ஏனெனில் பிதாவானவர் தம்மில் தாமே ஜீவனுடையவராய் இருக்கிறது போல குமாரனும் தம்மில் தாமே ஜீவனுடையவராய் இருக்கும்படி அருள் செய்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து அவர் ஜீவன் உள்ளவர், அவர் மரணம் அறியாதவர், அவர் ஜீவாதிபதி என்று வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. ஆனாலும் இன்றைக்கு நம்முடைய செய்தியினுடைய தலைப்பு தனித்தன்மை வாய்ந்த கத்தராய இயேசு கிறிஸ்துவினுடைய மரணம், த யூனிக் டெத் ஆஃப் த லார்ட் ஜீசஸ் கிரைஸ்ட். இயேசு கிறிஸ்து பூமியில் இருந்த பொழுது அவர் தாம் மரணமடைய போகிறேன் என்பதை சீஷர்களுக்கு நேரடியாகவே சொன்னார். நாம் எல்லாரும் அதை அறிந்திருக்கிறோம். என்ன சொன்னார்? மத்தேயு எழுதின சுவிசேஷம் 16:6, அது முதல் இயேசு தாம் எருசலேமிக்கு போய் மூப்பராலும் பிரதான ஆசாரியராலும் வேத பாரகராலும் பல பாடுகள் பட்டு கொலையுண்டு 3 எழுந்திருக்க வேண்டும் என்று தம்முடைய சீஷர்களுக்கு சொல்ல தொடங்கினார். இயேசு கிறிஸ்து நேரடியாகவே தான் மரணமடைய போகிறேன் என்பதை அவர் தெளிவாக சொன்னார். இயேசு கிறிஸ்துனுடைய மரணத்தை இன்றைக்கு நாம் எப்படி சிந்திக்கிறோம் என்றால், இயேசு கிறிஸ்துனுடைய மரணம் அது ஒரு பலி மரணம். ஏனென்றால் இன்றைக்கு நீங்கள் பழைய சரித்திரங்களை எல்லாம் எடுத்து பார்த்தீர்களானால், ஒவ்வொரு இடங்களிலேயுமே அநேகர் தங்களுடைய உயிரை இந்த ஏதாவது ஒரு காரியத்துக்காக அவர்கள் தியாகம் செய்திருக்கிறார்கள். அநேகர் ஏராளமான பேர் தன்னுடைய உயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள். உதாரணத்துக்கு, அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வர வேண்டும் என்று சொல்லி அமெரிக்க தேசத்துல எத்தனையோ ஆயிரக்கணக்கானோர் தங்களுடைய ஜீவனை பலியாக, தங்களுடைய ஜீவனை தியாகமாக தந்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஹோலி லேண்டில் ஹோலி வார், பரிசுத்த போர் அல்லது சிலுவை போர் என்று சொல்லப்படுகிற 9 நடந்திருக்கிறது. அந்த 9 என்ன காரணம் என்றால், அதனுடைய அடிப்படை என்னவென்றால், இந்த எருசலேம் தேசத்தை அல்லது எருசலேம் நகரத்தை அந்த ரோமன் கத்தோலிக்க ஜனங்கள், ரோமன் கத்தோலிக்க அந்த சபையில் உள்ளவர்கள் அரபியர்களிடமிருந்து அதை எடுத்துக்கொள்வதற்காக 9 செய்ததாக நம்ம வாசிக்கிறோம். அதற்கு அநேகர் தங்களுடைய உயிரை அவர்கள் நீத்திருக்கிறார்கள். ஆனால் அதெல்லாம் தியாக மரணம் என்ற அடிப்படையில் தான் அது சொல்லப்படுகிறது. ஆனால் நம்முடைய ஆண்டவராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடைய மரணம் அது பலி மரணம் என்பதை இந்த நாளின் மாலையிலே உங்களுக்கு நான் அறிவிக்க விரும்புகிறேன். இட் இஸ் த சாக்ரிஃபைஷியல் டெத். இதை நாம் ஆழமாக சிந்திப்போமானால், இது ஒரு தியாக மரணம் அல்ல, இது இயற்கையான ஒரு மரணமும் அல்ல, இயற்கைக்கு மேலான இது ஒரு பலி மரணம் என்பதை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். இயேசு கிறிஸ்து பூமியில் இருந்த பொழுது தன்னுடைய மரணத்தை குறித்து மறைமுகமாக சில காரியங்கள் சொன்னது நாம் எல்லாரும் அறிந்திருக்கிறோம் இல்லையா? யோவான் எழுதின சுவிசேஷத்துல அவர் என்ன சொன்னார்? நான் உயர்த்தப்பட வேண்டும். அவர் நேரடியாக தன்னுடைய மரணத்தை குறித்து சொல்லாமல் மறைமுகமாக சொன்னார், நான் உயர்த்தப்பட வேண்டும். எப்படி? மனுஷகுமாரன், இந்த சர்ப்பமானது மோசையினால் வனாந்திரத்திலே உயர்த்தப்பட்டது போல நானும் உயர்த்தப்பட வேண்டும் என்று சொன்னார். அப்ப அவருடைய மரணத்தை குறித்து அவர் சொல்லும் பொழுது நான் உயர்த்தப்பட வேண்டும். இரண்டாவதாக, யோவான் எழுதின சுவிசேஷம் 13 அவர் சொல்றார், நான் போகிற இடத்துக்கு உங்களால் வரக்கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயங்களை எல்லாம் நாம் இந்த யூனிக் டெத் ஆஃப் த லார்ட் ஜீசஸ் கிரைஸ்ட்ல நாம் படிக்க போகிறோம். அப்போ இந்த நான் போகிற இடம் ஒன்று இருக்கிறது, அந்த போகிற இடத்துக்கு யாரும் வர முடியாது என்று சொல்கிறார். ஏன்னா யோவான சுவிசேஷம் 13 அதனுடைய இறுதியில அங்க பேதுரு கேட்கிறார், ஆண்டவரே நீர் எங்கே போகிறீர்
அப்போ ஆண்டவர் சொன்னா நான் போகிற இடத்துக்கு உன்னால வரவே முடியாது என்று சொன்னார். அப்போ இது அது ஒரு ஆச்சரியமான ஒரு மரணம் என்பதை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். மூன்றாவதாக யோவான் 12:23 மனுஷகுமாரன் மகிமைப்படும்படியான வேளை வந்தது. இதையும் தன்னுடைய மரணத்தோடு கூட ஒப்பிட்டு சொல்கிறார். தேவகுமாரன் மகிமைப்படும்படியான வேளை அவருடைய மரணம். நீங்க இயேசு தேவனுடைய மகிமையை நிறைய இடங்கள்ல நீங்க பார்க்கலாம். ஆசரிப்பு கூடாரத்துல தேவனுடைய மகிமை விளங்கினது என்று நம்ம வாசிக்கிறோம். பலிபீடத்துல தேவனுடைய மகிமை விளங்கினதாக வாசிக்கிறோம். ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக தேவனுடைய மகத்துவமான மகிமையை நீங்க எங்க பார்க்கலாம்னா இந்த கல்வாரி சிலுவை மரணத்துல தாங்க பார்க்க முடியும். ஏன்னா அவருடைய மரணம் மகிமையான ஒரு மரணம். தேவனே மகிமைப்படும்படியாக மகிழ்ந்து களி கூறும்படியாக நம்முடைய ஆண்டவராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் மரணம் இருந்தது. எத்தனையோ பேர் இந்த நாட்கள்ல மரிக்கிறாங்க, எத்தனையோ பேர் தியாக மரணம் செய்யறாங்க. ஆனால் நம்முடைய ஆண்டவராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் மரணம் நாம் சிந்திக்கக்கூடிய மரணமாக இருக்கிறது. மனுஷகுமாரன் மகிமைப்படும்படியான வேளை அவருடைய மரணம். நான்காவதாக ஆண்டவர் சொன்னார் யோவான் 18:11 பிதா எனக்கு கொடுத்த பாத்திரம். இது ஒரு பாத்திரம். மரணத்தை குறித்து சொல்லும் பொழுது பிதா எனக்கு கொடுத்த பாத்திரத்தில் நான் பானம் பண்ணாமல் இருப்பேனோ. அப்போ இந்த பாத்திரம் என்பது தேவன் வேற யாரும் இதுல பானம் பண்ண முடியாது. அது மாத்திரமல்ல ஆண்டவரே சொல்றாரு இந்த பாத்திரம், இந்த பாத்திரத்தை நான் பானம் பண்ணினால் ஒழிய நான் இதை நிறைவேற்ற முடியாதோ என்று கதறுகிற காட்சியெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஆகவே பிதா எனக்கு கொடுத்த பாத்திரம். ஐந்தாவதாக யோவான் 20:22 சொல்றாரு நான் பெரும் ஸ்நானம் என்று சொல்கிறார். இந்த மரணம் நான் பெரும் ஸ்நானம். ஆகவே வேறு எந்த ஒருவருடைய மரணமோ இந்த உயர்த்தப்பட வேண்டும் என்றோ அல்லது நான் போகிற இடத்துக்கு நீங்கள் போக முடியாது என்றோ மனுஷகுமாரன் மகிமைப்படும் வேளை என்றோ பிதா எனக்கு கொடுத்த பாத்திரம் என்றோ நான் பெரும் ஸ்நானம் என்றோ யாரும் அவருடைய மரணத்தை அவித கிளைம் பண்ண முடியாது. அவ்வளவு மேலான ஒரு மரணம். இயேசு கிறிஸ்துவே ஒரே பலி என்று வேதத்துல வாசிக்கிறோம். எபிரேயர் 10 அவர் தம்முடைய சரீரத்தை ஒரே பலியாக பலியிட்டதுனாலே நாம் எல்லாரும் அந்த சித்தத்தினாலே பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். ஒரே பலி. ரோமர் 3:26 கிருபாதார பலி. ரோமர் 8:3 பாவத்தை போக்கும் பலி. எபேசியர் 5:2 சுகந்த வாசனையான காணிக்கையாகிய பலி. எபிரேயர் 9:14 பழுதற்ற பலி. உன்னியோவான் 4:10 அவர் சொல்றாரு சர்வலோகத்தின் பாவத்தை நிவர்த்தி செய்யும் கிருபாதார பலி. ஆகவே இயேசு கிறிஸ்துவினுடைய மரணம் என்று நீங்கள் சொல்லாமல் அது அது ஒரு பலி மரணம் என்று சொன்னால் அது மிகையாகாது, அது மிகவும் சரியானது என்பதை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். கிறிஸ்துவினுடைய பாடுகளை குறித்து நீங்கள் வாசிக்கும் பொழுது கிறிஸ்துவினுடைய பாடுகளும் அப்படித்தான். இட் இஸ் அ யூனிக் சஃபரிங். ஏன்னா 1 Peter 1:11 கிறிஸ்துவுக்கு உண்டாகும் பாடுகளையும் அவைகளுக்கு பின் வரும் மகிமைகளையும் முன்னறிவித்த பொழுது அங்கு தேவதூதர்கள் யாவரும் பிரமித்தார்கள் என்று வாசிக்கிறோம். என்றால் கிறிஸ்துவினுடைய பாடுகள் கிறிஸ்துவினுடைய மரணம் ரெண்டுமே இன்கம்பேரபிள். யாருடைய பாடுகளோடும் கம்பேர் பண்ண முடியாது. நம்ம கூட நிறைய பேர் நம்முடைய அநேக தேவனுடைய பிள்ளைகள் கூட ரொம்ப சாக்ரிஃபிஷியல் டெத் பண்றாங்க. சில நம்ம எல்லாருக்கும் தெரிந்தது போல நம்முடைய ஸ்டெயின்ஸ் அவங்க எல்லாம் எரிக்கப்பட்டு மரித்தார்கள். உண்மையிலே கஷ்டமான ஒரு மரணம் தான். ஆனாலும் இட் இஸ் நாட் கம்பேரபிள். கிறிஸ்துவுக்கு உண்டாகும் பாடுகளும் அவைகளுக்கு பின் வரும் மகிமையும் ஆச்சரியமா. கிறிஸ்துவினுடைய பாடுகள் கிறிஸ்துவினுடைய மரணம் கிறிஸ்துவினுடைய அடக்கம் கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதல். 1 Corinthians 14 வாசிக்கிறது போல வேத வாக்கியங்களின்படி அது செய்யப்பட்டது. வேத வாக்கியங்களின்படி செய்யப்பட்டது. இது ஒரு தனித்தன்மை வாய்ந்தது. ஏனென்றால் ஏன் தனித்தன்மை வாய்ந்தது என்றால் இது ரட்சிப்போடு நெருங்கிய தொடர்பு உள்ளது என்பதை நாம் மறந்து போக கூடாது. ரட்சிப்போடு நெருங்கிய தொடர்பு உள்ளதுதான் இந்த கிறிஸ்துவினுடைய பாடுகள். அது மாத்திரமல்ல இது சுவிசேஷத்தினுடைய கருப்பொருள் என்பதை வாசிக்கிறோம். நீங்கள் இயேசு கிறிஸ்துவினுடைய பாடுகளை குறித்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஆழமாக நீங்கள் வாசிப்பீர்களானால் அப்போஸ்தலர் 2:23
அப்படி இருந்தும் தேவன் நிர்ணயித்திருந்த ஆலோசனையின்படியும் அவருடைய முன்னறிவின்படியும் ஒப்பு கொடுக்கப்பட்ட அந்த இயேசுவை நீங்கள் பிடித்து அக்கிரமக்காரருடைய கைகளினாலே சிலுவையில் ஆணியடித்து கொலை செய்தீர்கள். அப்போ தேவன் நிர்ணயித்திருந்த ஆலோசனை, வேற எந்த ஒருவருடைய மரணத்தையும் தேவன் நிர்ணயிக்கவில்லை. தேவன் நிர்ணயித்திருந்த ஆலோசனை அவருடைய முன்னறிவில் ஒப்பு கொடுக்கப்பட்ட அந்த இயேசு. நீங்கள் பிடிச்சீங்க, நீங்க பிடிச்சீங்க, கொலை செய்தீங்க, ஆனால் அது விஷயம் அல்ல. ஏனென்றால் இது தேவனுடைய முன்னறிவில் உண்டானது. நீங்க நல்லா சிந்திப்போமானால் 2021 ஆண்டுகளுக்கு முன்பு இயேசு கிறிஸ்து சிலுவையில் அவர் அறையப்பட்டார் என்பதுதான் நம்முடைய கண்களுக்கு முன்பாக இருக்கிறது. ஆனால் அவருடைய மரணத்தினுடைய மேன்மை குறித்து சிந்திக்கும் பொழுது உலக தோற்றத்திற்கு முன்னே அவர் குறிக்கப்பட்டார். உலக தோற்றத்திற்கு முன்னே அவருடைய பலி மரணம் நியமிக்கப்பட்டது. அவர் பலியானார் என்று கூட சொல்ல முடியும். பலியானார், பலியானார். ஏனென்றால் நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்யும் கிருபாதார பலியாக தேவன் அவரை நியமித்தார். அது தனித்தன்மை வாய்ந்தது. ஏனென்றால் தேவன் நிர்ணயித்திருந்தது, அவருடைய ஆலோசனையின்படி அவர் முன்னறிவின்படி எடுக்கப்பட்டது என்று வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலர் 3:18 கிறிஸ்து பாடுபட வேண்டும் என்று தேவன் தம்முடைய தீர்க்க தரிசிகள் எல்லாருடைய வாக்கினாலும் முன்னறிவித்தவைகளை நிறைவேற்றினார். அப்ப தீர்க்க தரிசிகள் எல்லாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க, இப்படி ஒரு மரணம் வரும், இப்படி ஒரு யெகோவா மரணமடைய போகிறார், தாசன் மரணமடைய போகிறார். ஏசாயாவில ஏராளம் ஏராளம் வசனங்கள் இருக்கிறது, இதோ என் தாசன் அவர் மரிப்பார், மரிப்பார், மரிப்பார். ஆகவே தீர்க்க தரிசிகள் முன்னறிவித்தவைகளை மட்டும்தான் இந்த மனிதர்கள் நிறைவேற்றினார். பாவிகளுடைய கைகளில் ஒப்பு கொடுக்கப்பட்டார். இப்போ நீங்க நல்லா பாத்தீங்கன்னா, இப்போ வந்து பிலாத்து சொல்றான், பிலாத்து 2 அவரை வந்து எப்படியாவது காப்பாத்தணும், விடுதலை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோவான் 19 இயேசு கிறிஸ்துவை கொண்டு வந்து வெளியே நிறுத்தி இதோ இந்த மனுஷன் என்று சொல்லுகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? எப்பா இவர் ஒரு சாதாரண மனுஷன்பா, நீங்க போய் ஏன் இவரை போட்டு இவ்வளவு தொந்தரவு பண்றீங்க, விடுதலை செய்யுங்க, இவன் ஒரு சாதாரண மனுஷன் என்று சொன்னான். அப்போ ஜனங்கள் எல்லாரும் என்ன சொன்னாங்க? இல்ல இல்ல, இவனை சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும் என்று சொன்னாங்க. அப்ப பிலாத்து சொன்னா, உங்களுக்கு ஒரு நியாயப்பிரமாணம் உண்டு இல்ல, நீங்களே போய் சிலுவையில் அடிங்க அப்படின்னு சொன்ன பொழுது அவங்க என்ன சொல்றாங்க? யூதர்களுக்கு யூதர்களுடைய மரணம் அல்லது யூதர்களுடைய கேபிட்டல் பனிஷ்மெண்ட் என்னன்னா கல்லறிந்து கொள்ள வேண்டும். ஆனால் வேதம் என்ன சொல்கிறது? அவர் சிலுவையில் உயர்த்தப்பட வேண்டும். அப்போ கொண்டு போய் அவரை கொண்டு கல்லறிந்து கொள்வதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் தேவன் நிர்ணயித்திருந்தது வேற. அதனால இதோ இந்த மனுஷன் சொன்ன பொழுது இந்த பிலாத்து பயந்து மறுபடியும் உள்ளே போய் அரண்மனைக்கு உள்ள போய் மறுபடியும் இயேசு கிறிஸ்துவை வெளியே கொண்டு வந்து சொல்றான், இதோ உங்கள் ராஜா என்று சொல்றான். முதல்ல என்ன சொன்னான்? இதோ உங்கள் மனிதன் என்று சொன்னான். இதோ மனிதன், சாதாரண மனிதன். இப்ப என்ன சொல்றாரு? இதோ உங்கள் ராஜான்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இது உங்கள் ராஜாங்க அப்படின்னு சொன்ன பொழுது ஜனங்கள் எல்லாம் சொன்னாங்க, இவர் எங்களுக்கு ராஜா இல்ல, ராயனை அல்லாமல் எங்களுக்கு வேற ராஜா இல்லை. பிலாத்து பயந்து போனான். பிலாத்து பயந்து மறுபடியும் உள்ளே போய் அவரை யூதர்களுடைய கைகளில் ஒப்பு கொடுக்கிறான். இப்போ யூதர்கள் அவரை கல்லறிந்து கொள்ளவில்லை, அவரை சிலுவையில் அடிக்கும்படி கொண்டு போனார்கள் என்று வாசிக்கிறோம். ஏன்னா யூதர்களுடைய பிரமாணத்தின்படி அவர் கல்லறிந்து மரித்திருந்தாரானால் இந்த மரணம் உலக அளாவிய மரணமாக அது யாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. அவரு ஒருத்தருக்காக மரித்தாருங்க, அது ஒரு யூத ஜனங்களுக்காக மரித்தாருங்கன்னு போயிரும். அந்த நாளிலே ரோம சாம்ராஜ்யத்தினுடைய கேபிட்டல் பனிஷ்மெண்ட் சிலுவையில் அடிக்கப்பட வேண்டும். 2 கள்ளர்கள் வைத்து அந்த சிலுவையில் அடிக்கப்பட்டார். பிலாத்து என்ன பண்ணா? உள்ள போய் மறுபடியும் ஒரு மேல் விலாசத்தை எழுதினான். மேல் விலாசத்தை எழுதி என்ன எழுதினான் அப்படின்னா, அவர் கிரேக்கு லத்தீன் எபிரேய பாஷையில் எழுதி நசரேயனாகிய இயேசு யூதருடைய ராஜா என்று எழுதி வித்தான். அது இவங்களுக்கு பயங்கர கோபமாயிட்டு யூதர்களுக்கெல்லாம். நசரேயனாகிய இயேசு என்றால் யூதருடைய பாஷையிலே அவர் ஒரு பூரணமான மனுஷன், நசரேயன். இதைதான் முதலே சொன்னாரு பிலாத்து, இதோ இந்த மனுஷன் சொன்னார். அதே இதை திரும்ப எழுதி கொண்டு போட்டாரு. ரெண்டாவது என்ன சொன்னார்? யூதருடைய ராஜா, இதோ உங்கள் ராஜான்னு சொன்னாரு. வரப்போகிற ராஜா, பாடுபடுகிற மேசியா, வரப்போகிற மேசியா, இதுதான் அதனுடைய அர்த்தம். இதை பார்த்தவனே ஜனங்கள் எல்லாரும் பயந்து, ஐயோ இது இவர் சொன்னதாக எழுதும். அப்போ பிலாத்து சொல்றான், நான் எழுதினது எழுதினது, குவாட்ரோ குவாட்ரோ, நான் எழுதினது எழுதினது,
யாரும் மாற்ற முடியாது என்னுடைய ஆண்டவருடைய மரணம் ஆண்டவராய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் மரணம் தனித்தன்மை வாய்ந்தது யாரும் அவருடைய மரணத்தை மாற்ற முடியாது யூதருடைய ராஜா வரப்போகிற மேசியா பாடுபடுகிற மேசியா த சஃபரிங் மெசையா அண்ட் த கமிங் மெசையா பிலாத்து எழுதிட்டு இது நான் எழுதினது எழுதினது என்று சொன்னார் அருமையானவர்களே இந்த இயேசு கிறிஸ்துவினுடைய மரணம் என்பது ஆச்சரியமான ஒரு மரணம் இது சுவிசேஷத்தினுடைய கருப்பொருள் கிறிஸ்துவினுடைய மரணத்தின் போது அவர் சந்தித்த மனிதர்கள் அவர் சந்தித்த பொருட்கள் அவர் சந்தித்த கேள்விகள் அவர் சந்தித்த இடங்கள் அவர் சந்தித்த நிகழ்வுகள் அவர் சந்தித்த சில காலங்கள் டைம் ஃப்ரேம் சில வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம் அவர் சந்தித்த மனிதர்கள் யாரெல்லாம் நிறைய பேர் அவர் சந்தித்தார் அங்கு கெத்செமனே தோட்டத்துல இருந்து அந்த அந்த சிலுவையினுடைய பாடுகள் வரைக்கும் நிறைய பேரை சந்தித்தார் அதுல பிலாத்து சிறேனே ஊரனாய சீமோன் அப்படி அநேகரை சந்தித்ததை நம்ம பார்க்கிறோம் மெட்டீரியல் அவருடைய தலையில முள்முடி அவருடைய இந்த சிவப்பு வஸ்திரங்கள் அவரு கோல் கொடுத்தாங்க மெட்டீரியல் சந்தித்த பொருட்கள் அதே போல கேள்விகள் பிலாத்து கேட்கிறான் சத்தியமாவது என்ன என்று கேள்வி கேட்கிறான் அநேகர் அவரிடத்துல சரமாரி கேள்வி கேட்கிறாங்க சந்தித்த சில இடங்கள் கபத்தா கபத்தாலாம் ஒரு பயங்கரமான ஒரு இடம் பிலாத்து அந்த கபத்தால போய் உட்கார்ந்து தளவரிசை படித்தின மேடையில உட்கார்ந்து ஒரு சர்வலோக நியாயாதிபதியை நியாயம் விசாரிக்கிறார் அந்த இடத்தையும் என்னுடைய ஆண்டவர் சந்தித்தார் ஒரு சாதாரண ஒரு விஷயம் அல்ல கபத்தா என்று சொல்லப்படுகிற இடத்துல பிலாத்து போய் உட்கார்ந்து கொண்டு இயேசு கிறிஸ்துவை நியாயம் விசாரிக்கிறார் சர்வலோக நியாயாதிபதி நியாய தீர்ப்பு செய்யும் அதிகாரம் முழுவதையும் பிதா அவருக்கு கொடுத்திருக்கிறார் ஆனாலும் என்னுடைய ஆண்டவர் முன்னாடி நின்று பேசி கொண்டிருந்தார் அதே போல சந்தித்த சில நிகழ்வுகள் சில இன்சிடென்ட்ஸ் எல்லாம் நீங்க அப்படி வாசித்து பாருங்க ஒரு தடவை 19 இந்த யோவான் எழுதின சுவிசேஷத்துல ஒரு ஒரு போர்ச்சியவகன் அவரை கன்னத்துல அடிக்கிறான் அப்போ ஆண்டவர் கேட்கிறார் என்ன ஏன் அடிக்கிற நான் தகுதியாய் பேசினேனாயில் நான் தகுதியானதை ஒப்புவி தகாத விதமாய் பேசினேனாயில் தகாத விதத்தை ஒப்புவி என்ன ஏன் அடிக்கிறாய் These are all great incidents. அதே போல மகா சத்தமாய் கூப்பிட்டு ஜீவனை விட்டார் அது ஒரு பயங்கரமான ஒரு இன்சிடன்ட் அதே போல சந்தித்த சில காலங்கள் டைம் ஃப்ரேம்ஸ் 6 முதல் 9 வரைக்குமாக இந்த மாதிரி சில டைம் ஃப்ரேம்ஸ் இருக்கு சில வார்த்தைகள் சம் வேர்ட்ஸஸ் ஜீசஸ் அட்டர் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இப்ப இந்த 7 சிலுவையில சொன்ன 7 வசனங்களும் 7 ஒரு சாக்ரிஃபைஸை நாம் இன்றைக்கு பார்க்க போகிறோம் லேவியராம புத்தகத்துல பலி சில இடங்கள்ல 5 விதமான பலியை குறித்து நம்ம படிக்கலாம் ஆனால் உண்மையிலேயே 7 விதமான பலிகள் நாம் லேவியராம புத்தகத்துல நம்ம வாசிக்கிறோம் லேவியராம புத்தகம் 1 அதிகாரத்துல நீங்கள் எடுத்து வாசிப்பீர்களானால் லேவியராம புத்தகம் 1 அதிகாரம் 1 வசனத்துல கத்தர் ஆசரிப்பு கூடாரத்திலிருந்து மோசேயை கூப்பிட்டார் ரொம்ப கவனத்துக்குரிய ஒரு வசனம் ஏன்னா நீங்க மோசேயை நிறைய இடத்துல இருந்து கூப்பிட்டார் சீனாய் மலையில கூப்பிட்டார் மோசேயை அங்கு கண்மலையிலே கூப்பிட்டார் ஆனால் ஆசரிப்பு கூடாரம் கெட்டி முடிக்கப்பட்டது யாத்திராம புஸ்தகம் 40 அதிகாரம் வரைக்கும் வாசித்து பாருங்க ஆசரிப்பு கூடாரம் அவருடைய கத்தருடைய சொற்படி கத்தருடைய கட்டளையின்படி கத்தருடைய சகலவிதமான காரியங்களின்படி கெட்டி முடிக்கப்பட்டது அந்த கடைசி அதிகாரத்துல யாத்திராமம் கடைசி அதிகாரத்துல கத்தர் சொன்னபடி என்ற வார்த்தை 9 முறை வருகிறது கத்தர் சொன்னபடி ஆசரிப்பு கூடாரத்தை வைத்து கெட்டினதுக்கு அப்புறம் அங்கு மேகத்தினுடைய மகிமை நிரப்பினது என்று வாசிக்கிறோம் இப்பொழுது பலியை குறித்து சொல்ல போகிறார் கத்தர் ஆசரிப்பு கூடாரத்திலிருந்து மோசேயை கூப்பிட்டு சொல்லுகிறார் 7 பலிகளை சொல்லுகிறார் இந்த 7 பலிகளும் இட் இஸ் typically related to the 7 verses uttered by Jesus on the cross. ஆச்சரியமான தேவனுடைய பலிகள் சிலுவை நான் இப்ப உங்களுக்கு சொல்லுகிறதெல்லாம் பாருங்க சிலுவையில் முழிந்த வசனம் அதற்கு ஒப்பான பலி பலிக்கான பொருட்கள் விசுவாசிகள் செலுத்தக்கூடிய இந்த பலிக்கு ஒப்பான பலி விசுவாசிகள் பலி இல்லைன்னு தயவு செய்து சொல்ல முடியாது ஏற்கனவே நம்ம உடம்பாக்கம் ஜூம்ல நம்ம ஏற்கனவே the 7 laws believers to be followed அப்படின்னு சொல்லி 7 பலியை குறித்து நம்ம ஏற்கனவே வாசிச்சிருக்கோம் 7 பலி அல்ல 7 பிரமாணம் laws ஆனால் இங்கே இது டிஃபரண்ட் இட் இஸ் 7 sacrifices இயேசு கிறிஸ்து சிலுவையில் மொழிந்த ஒவ்வொரு வசனத்திற்கும் ஒப்பான ஒரு பலி இருக்கிறது அந்த பலிக்கான பொருட்கள்
அந்த அந்த பொருள் முழுவதும் இயேசு கிறிஸ்துவை சுட்டி காட்டுகிறது. அதே வேளையில ஞாயிற்றுக்கிழமை காலையில கர்த்தருடைய சமூகத்துக்கு ஆராதனைக்கு வரும் பொழுது அவருடைய பலியை நினைவு கூறுகிற தேவனுடைய பிள்ளைகள் செலுத்தக்கூடிய சில பலிகளும் இருக்கிறது. ரெஃபரன்ஸ் வேர்ட்ஸஸும் அதில் நான் போட்டிருக்கிறேன், இந்த பிடிஎஃப் உங்களுக்கு தரேன். முதலாவது பாவ நிவாரண பலி. இயேசு கிறிஸ்து சிலுவையில் சொன்ன முதல் வசனம், அப்பொழுது இயேசு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே. முதல் வசனம் இஸ் அ பாவ நிவாரண பலி, சின் ஆஃபரிங். இதை வந்து ஹிந்தியில நம்ம சொன்னோம்னா பாப் பலி, பிஓபி, பாப்னா பாவம், பாப் பலி. இந்த பலியை வந்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு பலி. முதல் முதலாவதாக இந்த பலியை குறித்த பிரமாணம் லேவியராகமும் 4:2-3, 4:24, 21-24 இதுல எல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. நான் இதை உங்களுக்கு சொல்ல எனக்கு நேரம் இல்லை. ஆனாலும் லேவியராகமும் எங்கெல்லாம் நீங்க இந்த காரியங்கள் வருகிறதோ பலியினுடைய பிரமாணம் என்றுதான் சொல்லப்படுகிறது. பலியினுடைய பிரமாணம், த லா ஃபார் த சாக்ரிஃபைஸ், எல்லாமே பிரமாணத்தின் அடிப்படையில் தான் ஆண்டவர் எல்லா காரியங்களையும் செய்திருக்கிறார். ஆகவே முதல் பலி சின் ஆஃபரிங், ஆண்டவர் சொன்னார், பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று சொன்னார். இதுவரைக்கும் இயேசு கிறிஸ்து பூமியில இருந்த பொழுது அநேகரை மன்னித்திருக்கிறார். அவர் தானாகவே மன்னித்திருக்கிறார். என்ன சொல்றாரு, மகளே உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. யோவான சுவிசேஷம் 5 38 வியாதியஸ்தனா இருந்த மனிதனை பார்த்து, நீ எழுந்து நட, உன்னுடைய பாவம் உனக்கு மன்னிக்கப்பட்டது, ஈஸியா சொல்லிட்டு போயிட்டே இருந்தார். ஆனால் இங்கே சிலுவையிலே இருக்கும் பொழுது அங்கே ஒரு இடத்துல ஆண்டவர் சொல்றார், பூமியிலே பாவங்களை மன்னிப்பதற்கு மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு என்று சொல்லி அவனை அவனை எழுப்பினதை நம்ம வேதத்துல பார்க்கலாம். ஆனால் இங்கே இது ஒரு பலி, இது பிதாவுக்கு குமாரன் செலுத்தக்கூடிய பலி. ஆகவே இவர் மன்னிக்க முடியாது. ஏற்றுக்கொள்ளக்கூடியது, ஏற்றுக்கொள்ள வேண்டியது தேவகுமாரன், தெய்வம் ஏற்றுக்கொள்ளக்கூடியது யெகோவாவுடைய தேவம். அதனால இந்த பலியை செலுத்துகிற இந்த கர்த்தராய் இயேசு கிறிஸ்து, இது ஒரு பலி. அவர் சொல்றாரு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும். அழகா எல்லாரையும் பார்த்து சொல்லிடலாம், நான் உங்களை மன்னிக்கிறேன் என்று சொல்லலாம். ஆனால் சொல்லல, பிகாஸ் இட் இஸ் அ சாக்ரிஃபைஸ். இது பிதாவுக்கு குமாரன் செலுத்தக்கூடிய பலி, சரியா? அதனால முதல் பலி சின் ஆஃபரிங், பாவ நிவாரண பலி. இப்போ விசுவாசிகள் செலுத்தக்கூடிய பலிகள், கர்த்தரை ஆராதிக்கிற தேவனுடைய பிள்ளைகள் ஒருவரையொருவர் மன்னிப்பது, மனப்பூர்வமாக மன்னிப்பது ஒரு பலி. எபேசியர் 4:32 நான் எப்பொழுதுமே ஆராதனையில வந்து இப்படி சொல்லுவேன். எப்படின்னா, நம்ம ஆராதனையில குமாரனாய இயேசு கிறிஸ்துவை நம்ம ரொம்ப மேன்மைப்படுத்துவோம், ஆகா இவ்வளவு தாழ்த்தினார் அவர், இவ்வளவு சகித்தார் என்று நம்ம அழகாக பேசுவோம். ஆராதனை முடிந்த பின்பு சகோதரர்களோடு கூட சகிப்புத்தன்மை இல்லாதபடி நடந்தும் கொள்வோம், அது சரியான பலி அல்ல. ஒருவரை ஒருவர் மன்னிப்பது சரியான பலி. எபேசியர் 4:32 ஒருவருக்கொருவர் மன்னிக்க கடவோ, தயவாயும் இரக்கமாயும் இருந்து மன்னிக்க கடவோ. கொலோசியர் 3:13 என்ன வாசிக்கிறோம், அன்பினாலே செய்யப்பட கடவுது, ஒருவரை ஒருவர் மன்னிப்போ. த ஃபர்ஸ்ட் சாக்ரிஃபைஸ். இரண்டாவது சாக்ரிஃபைஸ், இரண்டாவது வார்த்தை ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்து சொன்னார், லூக்கா 23:43, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசியில் இருப்பாய் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன். திஸ் இஸ் த செகண்ட் வேர்ட்ஸ் அண்ட் திஸ் இஸ் த செகண்ட் ஆஃபரிங், ட்ரெஸ்பாஸ் ஆஃபரிங், குற்ற நிவாரண பலி. இதற்கு ஹிந்தியில தோஸ் பலி, தோஸ்னா தோஸ்துன்னு சொல்லலாம், தோஸ் தோஸ்னா நமக்கு நண்பன், தோஸ் பலி, தோஸ் பலி. இது ஒரு குற்ற நிவாரண பலி. இயேசு கிறிஸ்து இரண்டாவதாக அவருடைய வார்த்தை தன்னை பலியாக ஒப்புக் கொடுக்கிறார். ஏன்னா பழையற்பாட்டில் உள்ள முழுவதையும் நீங்கள் சிந்தித்து பார்ப்பீர்களானால், ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம், இந்த ஐந்துமே தோரா என்று சொல்லப்படுகிறது. இந்த ஐந்துமே நீங்கள் பார்ப்பீர்களானால் அது முழுவதும் அது தேவனுடைய பிரமாணத்தினால் நிரப்பப்பட்டிருக்கிறது. ஆதியாகமத்துல முதல் பிரமாணம் என்ன, நீ இந்த தோட்டத்தில் உள்ள விருட்சத்தினுடைய கனியை நீ புசிக்க வேண்டாம், இதுதான் பிரமாணம். சீனாய் மலையில் கொடுத்த பிரமாணம் அது இரண்டாவதுதான். ஆனால் தேவன் மனிதனுக்கு அவன் பாவத்தில் விழுவதற்கு முன்பதாகவே
தேவன் ஒரு கட்டளை கொடுத்தார், நீ தோட்டத்தில் உள்ள அந்த கனியை நீ புசிக்க வேண்டாம் என்று சொன்னார். There is a difference between the Lord and the man. மனிதனுக்கும் தேவனுக்கும் சில விஷயங்கள வித்தியாசம் இருக்கிறது. கர்த்தர் சொன்னார் நீ இதை செய்யாதே என்று சொன்னார். ஆனால் ட்ரெஸ்பாஸ், அதை மீறுகிறான், குற்ற நிவாரண பலியாக ஆண்டவர் தன்னை பலியாக ஒப்பு கொடுத்தார். இப்போ சிலுவையில மறிக்க போகிறார். மறிக்க போகும் பொழுது இந்த பக்கம் ஒரு கள்ளன், இந்த பக்கம் ஒரு கள்ளன், அக்கிரமக்காரரோடு ஒருவராக எண்ணப்பட்டார். கவுண்டட் அமங் த டிரான்ஸ்கிரஸர்ஸ். அப்போ அவர் ரெண்டு ரெண்டு கழுவர்கள் மத்தியிலே இருக்கிறார். இவர் பரிபூர்ணமான தேவனுடைய மனுஷன், ஒரு பாவமும் அறியாதவர். அவர் பாவம் செய்யவில்லை, அவரிடத்துல பாவம் இல்லை, அவர் பாவம் அற்றவர் என்று வேதம் தெளிவாக சொல்கிறது. ஆனாலும் இந்த இடத்துல ரெண்டு பேருமே பேசுறாங்க, ரெண்டு பேருமே அவருக்கு எதிராக பேசுறாங்க. ஆனால் ஒரு கள்ளன் என்ன சொன்னான், நாமோ நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம், இவரோ தகாததொன்றையும் நடப்பிக்கவில்லையே, ஆண்டவரே நீர் வரும்பொழுது ராஜ்யத்தில் வரும்பொழுது என்னை நினைத்தருளும் என்று சொல்கிறார். கள்ளனுக்கு கிறிஸ்துவனுடைய ராஜ்யத்தை குறித்த அறிவு இருந்திருக்கிறது. அவன் அந்த இடத்துல சொல்றான், நீர் நீர் வருவீர், நீர் வருவீர், நீர் மறுபடியும் வருவீர், என்னை ஏற்றுக்கொள்ளும். அருமையானவர்களே, நாம் இந்த உலகத்துக்கு உரியவர்கள் அல்ல, நாம் இனி ஒரு உலகத்திற்கு சொந்தக்காரர்கள். ஆனா நாம் இந்த உலகத்துல ஏதோ நம்முடைய காரியங்கள் தான் இந்த உலகத்துல எல்லாம் இருக்கிறது போல நாம் நடந்து கொள்கிறோம். இதனுடைய பலிப்பொருள் பழுதற்ற ஆட்டுக்குட்டி. இதனுடைய பிரமாணம் லேவியராகமம் 5:14-19 இருக்கிறது. எபிரேயர் 2:11 இதனுடைய பழுதற்ற ஆட்டுக்குட்டியினுடைய பிரமாணம் இருக்கிறது. ஆனால் நாம் செலுத்தக்கூடிய பலி என்ன? சகோதரர்களை உள்ளன்போடு ஏற்றுக்கொள்வதுதான் பலி. சகோதரர்களை உள்ளன்போடு ஏற்றுக்கொள்வது, அக்செப்டிங் த பிலீவர்ஸ், அக்செப்டிங் த கோ பிரதரன். அநேகருடைய வாழ்க்கையில அது சரியாக ஏற்றுக்கொள்ள முடிகிறதில்லை. ஆனா பலி செலுத்துவோம். ஞாயிற்றுக்கிழமை வரும்பொழுது நாம் பலியை குறித்து அழகாக பேசுவோம், குற்ற நிவாரண பலி. ஆண்டவர் சொன்னார், இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதேசியில் இருப்பார். அவன் வந்து அப்படிதான் சொன்னான், நீ என்னை என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று சொன்னான். அவன் பாவ மன்னிப்புலாம் கேட்கல, அந்த கள்ளன் பாவ மன்னிப்புலாம் ஒண்ணும் கேட்கல. ஆனாலும் ஆண்டவர் அவனுடைய இருதயத்தை பார்த்தார், ஏற்றுக்கொண்டார். விசுவாசிகள் செலுத்தக்கூடிய பலிகளில் இரண்டாவது பலி சகோதரர்களை உள்ளன்போடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். 3 யோவான் 1:10, பிலமோன் 1:12-17, என் உள்ளம்போல் இருக்கிற ஒனேசிமுவை ஏற்றுக்கொள்ளும் என்று பிலமோனுக்கு கடிதம் எழுதுகிறான் அப்போஸ்தலனாய பவுல். பிலமோன் யார்? அவன் ஒரு பெரிய ராயல் மேன். இந்த ஒனேசிமு யார்? அவன் ஒரு அடிமை. இந்த ராயல் மேன் பிலமோனுடைய வீட்டில் இருந்து இந்த அடிமை ஒனேசிமு சில பொருட்களை திருடி அவன் ஜெயிலில் இருக்கும் பொழுது அப்போஸ்தலனாய பவுல் அவனை சந்தித்து அவனை ஆண்டவருக்குள் வழிநடத்தி அவனை ஏற்றுக்கொண்டார். இப்பொழுது அதே சபைக்கு பிலமோனுடைய சபைக்கு இந்த ஒனேசிமுவை அனுப்புகிறான். அனுப்பும் பொழுது பிலமோன் கடிதம் எழுதி அனுப்புகிறான், என் உள்ளம் போல் இருக்கிற அவனை ஏற்றுக்கொள். நாம் நம்முடைய சகோதரர்களுடைய ஆட்டிடியூடை பார்க்கிறதை விட அவங்களுடைய உள்ளத்தை நம்ம பார்ப்போம். அவங்களை உள்ளன்போடு கூட ஏற்றுக்கொள்வோம், குற்ற நிவாரண பலி. மூன்றாவது பலி சமாதான பலி, பீஸ் ஆஃபரிங். இதனுடைய ஹிந்தி மெயில் பலி, MAEL, மெயில் பலி. அது சமாதானத்தை குறிக்கிறது. யோவான் 19:26-27, ஸ்ரீயே அதோ உன் மகன், அதோ உன் தாய். அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான். பலி பொருட்கள் என்ன? ஆட்டுக்குட்டி, காளை, வெள்ளாட்டுக்கடா. ஏன் இதுல நிறைய காரியங்கள் இருக்கிறது? ஏனென்றால் இது பலதரப்பட்ட மக்கள் இருக்கிறார்கள். ஏன்னா ஒவ்வொருவரும் அவங்க அவங்களுடைய தகுதிக்கு தக்கதாக ஆட்டுக்குட்டி கொண்டு காளை கொண்டு வரலாம், வெள்ளாட்டுக்கடை கொண்டு வரலாம். இதற்கு கீழே பாருங்க, சமாதான பலிக்கு சில பிரமாணம் இருக்கிறது. லேவியராகமம் 7:11-38 சமாதான பலிக்கு பிரமாணம் உண்டு. நீங்க ஆட்டுக்குட்டியை கொண்டு வரலாம், 3:6 இருக்கு. காளை கொண்டு வரலாம், 3:1 இருக்கு. வெள்ளாட்டுக்கடா கொண்டு வரலாம், 3:12 இருக்கு. ஏன்னா இந்த சமாதான பலி எப்படி செலுத்தணும்னா, ஸ்தோத்திரத்தோடும் பொருத்தனைகளோடும் செலுத்த வேண்டும். கொலோசியர் 1:21-22 அவர் சிலுவையில் சிந்தின இரத்தத்தினாலே சமாதானத்தை உண்டு பண்ணி பரலோகத்தில் இருக்கிறவர்கள் பூலோகத்தில் இருக்கிறவர்கள் ரெண்டு பேரையும் அவர் ஒப்புரவாக்கினார் என்று வாசிக்கிறார். ஒப்புரவாக்கினார். ஆனால் நாம் செலுத்தக்கூடிய பலி சமாதானம் பண்ணுதல் ஒரு பலி. மத்தேயு 5:9
நம்ம எங்கேயாவது ரெண்டு பேர் வந்து கொஞ்சம் மனஸ்தாபம் இருக்கிறது என்றால் நம்ம கூடுமானவரை ரெண்டு பேர்கிட்டையுமே வந்து நம்ம சமாதானத்துக்கு ஏதுவானவர்களை பேச வேண்டும். நாம் இல்ல பிரதர் அவங்க அப்படிதான் பிரதர், அவங்க எனக்கும் அப்படிதான் பிரதர் செய்தாங்க அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது அது நாம் செலுத்தக்கூடிய பலி அல்ல. ஆண்டவராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து சிலுவையில் சொன்ன மூன்றாவது வார்த்தை, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள். இங்க நீங்க பாருங்க கீழே வந்து கர்த்தரின் பங்கு, ஆசாரியனுடைய பங்கு, கொண்டு வந்தவனுடைய பங்கு என்று மூன்று பங்கு இருக்கிறது இந்த பலியில மட்டும். இது கர்த்தரினுடைய பங்கு, தகனித்தது எல்லாம் அவங்களுக்கு தான். ஆசாரியனுடைய பங்கு அசைவாட்டினது, கொண்டு வந்தவனுடைய பங்கு பலியிலே மீதியானது. ஏனென்றால் கொண்டு வந்தவன் அவன் சமாதானத்தை தேடி வந்திருக்கிறான், ஆசாரியன் அவனுடைய அசைவாட்டுதலில் அப்புறம் தகனித்தது எல்லாவற்றையும் அவன் முற்றிலுமாக கர்த்தருடைய சமூகத்துக்கு கொண்டு போய் பூரணமான சமாதான பலியை ஏறெடுக்கிறதை நீங்களும் நானும் பார்க்க முடியும். அப்படி என்றால் இந்த கர்த்தருடைய பங்கு ஆச்சரியமான ஒரு பங்காக இருக்கிறதை பார்க்கிறோம். சமாதான பலி கர்த்தருடைய பந்திக்கு வருகிற தேவனுடைய பிள்ளைகள், இது ஒரு சமாதான பந்தி என்பதை ஞாபகத்துல கொள்ள வேண்டும். நம்ம கர்த்தருடைய பந்திக்கு நாம் வருவோமானால் அந்த கர்த்தருடைய பந்தி என்பது அது சமாதான பந்தி. கர்த்தருடைய பந்திக்கு வர்ற நீங்களும் நானும் கர்த்தருடைய பந்தியை அனுசரித்து நாம வரும்பொழுது அது கண்டிப்பாக அது சமாதான அது சமாதான பலியாக அது இருக்க வேண்டும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அப்படி இல்லை என்றால் ஒன்று நம்மிடத்தில் ப்ராப்ளம் இருக்கிறது, அல்லது நாம் கூடி வருகிற அந்த ஐக்கியத்தில் ப்ராப்ளம் இருக்கிறது. கர்த்தருடைய பந்தி சமாதான பந்தி, மூன்றாவது பலி சமாதான பலி. நான்காவதாக பார்க்கக்கூடிய ஒரு பலி, ஒரு வித்தியாசமான ஒரு பலி, பலி போக்காட்டு பலி, ஸ்கேப் கோட் ஆஃபரிங். இதற்கு இது ஹிந்தியில அஜாஜல், ஏஜேஏ ஜேஇஎல், அஜாஜல் பலி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இது ஒரு முக்கியமான ஒரு பலி, ஸ்கேப் கோட் ஆஃபரிங். இப்ப நீங்க இதனுடைய பாத்தீங்கன்னா இந்த பலியில மட்டும் நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டு வெள்ளாட்டு கடா கொண்டு வர சொல்றார் ஆண்டவர் லேவியராகும் 16 ரெண்டு வெள்ளாட்டு கடா. ஒரு வெள்ளாட்டு கடா மேல் எல்லாருடைய பாவமும் சுமத்தப்படுது அந்த பலியை, அது கொண்டு போய் பலி செலுத்தப்படுகிறது. இன்னொரு வெள்ளாட்டு கடாவை போக்காடாக அனுப்பி விடுறாங்க எங்க, வனாந்தரத்துக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம், இயேசு கிறிஸ்து இந்த ஒரு ஆடு, இந்த வெள்ளாட்டு கடாவினுடைய ஒரு ஆடு, அது ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை காண்பிக்கிறது. எல்லாருடைய பாவத்தையும் ஏற்றுக்கொண்டு போகிறார். அவர் சிலுவையில ஏலி ஏலி லாமா சபக்தானி, எந்தேவனே எந்தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்னு கேட்கிறார். நான் ஒரு பாவமும் அறியவில்லையே, நான் ஒரு குற்றமும் செய்யவில்லையே, இந்த சர்வலோகத்தின் பாவத்தையும் சுமந்து தீர்க்கும்படியாக இந்த பலியானது அவிதமாக அனுப்பப்படுகிறது. அதே வேளையில இன்னொரு பலியானது, இன்னொரு வெள்ளாட்டு கடா அங்கு போக்காடாக விடப்படுகிறது. இது எதற்கு முக்கியத்துவம் தருகிறோம், விசுவாசிகள் செலுத்தக்கூடிய பலி செல்ஃப் கான்சக்ரேஷன், சரீர பரிசுத்தம் ஒரு பலி, செல்ஃப் கான்சக்ரேஷன். ஏன்னா நம்முடைய எல்லா அசுத்தங்களையும் ஒரு பலி எடுத்துக்கொண்டு போகிறது. அதை இந்த ஆடு பார்க்கிறது. இந்த ஆடுதான், இந்த ரெண்டு ஆடுமே அடிக்கப்படணும். அதாவது இந்த ஆட்டுல இந்த ரெண்டாவது ஆடு அடிக்கப்படணும், ஆனா முதல் ஆடு அடிக்கப்படுகிறது, இந்த ரெண்டாவது ஆடு போக்காடாக விடப்படுகிறது. இது மூன்றாவதாக விசுவாசிகள் செலுத்தக்கூடிய பலி, சரீர பரிசுத்தம், செல்ஃப் கான்சக்ரேஷன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, 1 கொரிந்தியர் 9:27 நம்ம வாசிக்கிறோம், நான் ஆகாதவனாய் போகாதபடிக்கு என்னுடைய சரீரத்தை ஒடுக்கி நான் கீழ்ப்படுத்துகிறேன் என்று அப்போஸ்தலனாய் பவுல் சொல்கிறார். ஆகவே இந்த நீங்க பாத்தீங்கன்னா இந்த பஸ்காவில, பஸ்கா பலியில நீங்க பாத்தீங்கன்னா இந்த ரத்தம் எங்கெல்லாம் கழிக்கப்படணும் அப்படின்னு பாருங்க. பஸ்கா பலியினுடைய ஆட்டுக்குட்டியினுடைய ரத்தம் முதல்ல வீட்டு நிலைக்கால்களை தெளிக்காங்க, அதுக்கப்புறம் பலிபீடத்துல, அப்படி நீங்க உள்ள வந்தீங்கன்னா பலிபீடத்துல தெளிக்காங்க, கிருபாசன பெட்டியில தெளிக்காங்க, அப்புறம் அங்க இருக்கிற அநேக பனிமுட்டுகள் எல்லாம் தெளிக்காங்க. அதோடு நின்று விடல, இங்க மனிதர்களை கூப்பிட்டு வந்து அவங்களுடைய காதுல அவங்களுடைய கைகளில
இந்த ரத்தம் தெளிக்கப்படுகிறது. கான்சக்ரேஷன், செல்ஃப் கான்சக்ரேஷன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நான்காவது பலி, நீங்களும் நானும் உங்களையே பரிசுத்த பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். இதுதான் போக்காட்டு பலி, ஸ்கேப் கோட் ஆஃபரிங். ஐந்தாவது பலி பான பலி, ட்ரிங்க் ஆஃபரிங். இதற்கு நம் இந்தியில உள்ள பெயர் மதியாபலி, மதியாபலி. சரியா, பானபலி. இயேசு கிறிஸ்து சொன்னார், தாகமா இருக்கிறேன் என்று சொன்னார். இதனுடைய பலி பொருட்கள் திராட்சை ரசம். எண்ணாகமம் 15:5-7 பானபலியினுடைய பிரமாணம் அங்கு சொல்லப்படுகிறது. இந்த திராட்சை ரசத்தையும் பலியாக நாம் செலுத்த வேண்டும். இது எதை காண்பிக்கிறது என்றால், இது ஒரு பெரிய காரியம் அல்ல, ஆனாலும் ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். விசுவாசிகள் செலுத்தக்கூடிய பலி ஊழிய தாகம் ஒரு பலி. நான் உங்களுக்கு வாசிக்கிறேன் பாருங்க, ரோமர் 15:15 வாசித்தால் உங்களுக்கு அது புரியும் என்று நினைக்கிறேன். நீங்களும் நானும் ஊழியத்தை பலியாக செலுத்த வேண்டும். ரோமர் 15:15 அப்படி இருந்தும் சகோதரரே, புறஜாதியாராகிய பலி பரிசுத்த ஆவியினால் பரிசுத்தமாக்கப்பட்டு தேவனுக்கு பிரியமான பலியாகும்படிக்கு நான் தேவனுடைய சுவிசேஷ ஊழியத்தை நடத்தும் ஆசாரியனாயிருந்து என்று வாசிக்கிறோம். புறஜாதிகளை கர்த்தருடைய சமூகத்துக்கு கொண்டு வருவது ஒரு பலி. நீங்களும் நானும் இந்த பலியை நாம் செலுத்த வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஊழிய தாகம் ஒரு பலி. பிலிப்பியர் 2:17 அப்படி வாசிக்கிறோம் பாருங்கள். பிலிப்பியர் 2:17, மேலும் உங்கள் விசுவாசமாகிய பலியின் மேலும் ஊழியத்தின் மேலும் நான் வார்க்கப்பட்டு போனாலும், வார்க்கப்படுதல், விசுவாசமாகிய பலி, ஊழியமாகிய பலியில் நீங்களும் நானும் வார்க்கப்பட வேண்டும். இன்றைக்கு எல்லா இடத்துலையுமே ஊழியம் நிறைய பேர் ஓபன் பண்ணிட்டாங்க. நிறைய இடத்துல சர்ச்சே ஓபன் பண்ணல, ஆனாலும் இன்றைக்கு நிறைய இடத்துல இன்றைக்கு அவங்க கவர்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணாங்களோ அன்னைக்கே வந்து எல்லாமே ஆரம்பமாகி ஊழியம் அருமையாக ஜனங்கள் செய்து கொண்டிருக்கிறதே நம்ம நிறைய இடத்துல பார்க்கிறோம். ஊழிய தாகம் ஒரு பலி. நாம் இன்றைக்கும் கொரோனாவுக்காக நாம் வீட்டுக்குள்ளே உட்கார்ந்து கொண்டிருந்தோமானால் கர்த்தருடைய பலியை நாம் எப்படி செலுத்துவோம் என்று நமக்கு தெரியாது. பான பலி, ஆண்டவர் சொன்னார் தாகமாய் இருக்கிறேன் என்று சொன்னார். ஆண்டவருடைய தாகம் ஒன்றுதான், எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார் என்று வாசிக்கிறோம். ஐந்தாவது பலி. ஆறாவது பலி சர்வாங்க தகன பலி, கம்ப்ளீட் பேர்ன்ட் ஆஃபரிங். இந்த கம்ப்ளீட் பேர்ன்ட் ஆஃபரிங் ஹோம் பலி, ஹோம் HOM, ஹோம் பலி, பூரணமான தன்னை முழுவதுமாக அர்ப்பணம் செய்யக்கூடிய பலி. இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். இதுல நீங்க பாத்தீங்கன்னா பலி பொருட்கள் ஆட்டு மந்தை, மாட்டு மந்தை, மிருகம், கடா, காட்டுப்புறா, குஞ்சு, இதெல்லாம் இருக்கிறது. லேவியராகவும் 1 சர்வாங்க தகன பலியினுடைய பிரமாணம் இருக்கிறது நீங்க பார்க்கலாம். விசுவாசிகள் செலுத்தக்கூடிய பலியும் தன்னையே அர்ப்பணம் செய்தல் ஒரு பலி, ஆவிக்கேற்ற பலி. 1 2:5 அர்ப்பணம், அர்ப்பணம். இது சுய பரிசுத்தம் வேற, அது வேற. அது வந்து செல்ஃப் கான்சக்ரேஷன் என்பது அது வேற, அது அது 4வது பலி. ஆனால் இது ஒவ்வொரு காரியத்துக்கும் நீங்கள் உங்களை அர்ப்பணம் செய்ய வேண்டும், அர்ப்பணம் செய்ய வேண்டும். அது ஒரு ஆவிக்கேற்ற பலி. 1 Peter 2:5 என்ன வாசிக்கிறோம், நீங்கள் எல்லாரும் ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படியாக நீங்கள் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் அவிதமாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே இந்த பிரமாணத்திற்கு உட்பட்டவர்களாய் இருக்கிறீர்கள். 1 Peter 2:5 ஒரு ஜீவனுள்ள கற்களை போல ஆவிக்கேற்ற மாளிகையாகவும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனுக்கு பிரியமான ஆவிக்கேற்ற பலிகளை செலுத்தும்படி பரிசுத்த ராஜரீக ஆசாரிய கூட்டமாக கட்டப்பட்டு வருகிறீர்கள் என்று வாசிக்கிறோம். 6வது பலி, நீங்களும் நானும் உங்களை அர்ப்பணம் செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறோம். அர்ப்பணம் என்று சொல்லும் பொழுது ஞாயிற்றுக்கிழமை அல்லது வாரத்தின் முதல் நாள் காலை மாத்திரம் நம்முடைய பந்திக்கு முன்பாக போய் நாம் அர்ப்பணம் செய்கிற ஒரு காரியம் அல்ல. ஒவ்வொரு நிமிடமும் நாம் நம்மை அர்ப்பணம் செய்ய வேண்டியவர்களாக இருக்கிறோம். தன்னையே அர்ப்பணம் செய்தல் ஒரு பலி, விசுவாசிகள் செலுத்தக்கூடிய ஒரு பலி. 6வது பலி. இறுதியாக 7வது பலி நாம் சிந்தித்து நாம் நிறைவு செய்யலாம், போஜன பலி.
லூக்கா எழுதின சுவிசேஷம் 23:46 இயேசு, பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று மகா சத்தமாய் கூப்பிட்டு ஜீவனை விட்டார். இப்படி சொல்லி ஜீவனை விட்டார். மீல் ஆஃபரிங், இதற்கு இதுக்கு ஹிந்தியில அத்வா பலி, அத்வா மீல் ஆஃபரிங். இங்கு இயேசு கிறிஸ்து தம்முடைய ஆவியை ஒப்பு கொடுத்தார் என்று வாசிக்கிறோம். மத்தேயு 27:50, மார்க் 15:37, பலிப்பொருட்கள் என்ன? மெல்லிய மா, எண்ணெய், தூபவர்க்கம், உப்பு. இது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு பகுதியாக இருக்கிறதை நீங்க பார்க்கலாம். இதனுடைய பலி, விசுவாசிகள் செலுத்தக்கூடிய பலி வந்து என்னன்னா, தேவ சித்தம் நிறைவேற்றுவது ஒரு பலி. இந்த இதுல நான் உங்களுக்கு அந்த ஒரு டேபிளர் காலம் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன், நீங்க பின்னாடி நீங்க பார்க்கலாம். ஒவ்வொரு ஒவ்வொரு பலிக்குமே, பாவ நிவாரண பலிக்கு பிறரை மன்னிப்பது ஒரு பலி, குற்ற நிவாரண பலிக்கு சகோதரர்களை ஏற்றுக்கொள்வது ஒரு பலி, சமாதான பலிக்கு சமாதானம் பண்ணுதல் ஒரு பலி, போக்காட்டு பலிக்கு சரீர பரிசுத்தம் ஒரு பலி, பான பலிக்கு ஊழிய தாகம் ஒரு பலி, சர்வாங்க தகன பலிக்கு தன்னையே அர்ப்பணம் செய்தல் ஒரு பலி. ஆனால் போஜன பலி என்பது தேவ சித்தம் நிறைவேற்றுவது ஒரு பலி. இந்த பலியில நீங்க கொஞ்சம் நல்லா நீங்க ஆழமா நீங்க சிந்தித்து பாத்தீங்கன்னா, இந்த போஜன பலியில தான் விசுவாசிகள் படக்கூடிய பாடுகளை நாம் இங்கு ஆழமாக இதுல நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். தெய்வ சித்தம் நிறைவேற்றுவது ஒரு பலி. ரோமர் 12:1-2 நாம் எல்லாரும் அடிக்கடி சிந்திக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயம் என்ன? அன்றியும் சகோதரரே, உங்களுடைய சரீரங்களை தேவனுக்கு பிரியமான பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தி உள்ள ஆராதனை. அப்ப இந்த போஜன பலியில தான் நிறைய விஷயங்கள் அங்கு சொல்லப்படுகிறது நீங்க பார்க்கலாம். விசுவாசிகள் படுகிற பாடுகள் அது ஒரு பலி. அதுலேயும் நீங்கள் தேவ சத்தத்தை நிறைவேற்றுவது ஒரு பலி, மீல் ஆஃபரிங் என்று நம்ம அதை பார்க்கிறோம். இந்த பலி பாருங்க, இந்த பலியில மட்டும்தான் 3 வித்தியாசமான காரியங்கள் சொல்லப்படுகிறது. என்ன? 1, அடுப்பில் பாகம் பண்ணப்பட வேண்டும். ஒரு அடுப்பு எடுத்துக்கோங்க, ஒரு அடுப்புல இந்த இந்த போஜன பலியை வந்து ஒரு அடுப்புல அது பாகம் பண்ண வேண்டும். எங்க இருக்கு? லேவியராகமம் 2:4 இருக்கு. 1. 2வதாக தட்டையான சட்டியில் பாகம் பண்ணப்பட வேண்டும். தட்டையான சட்டி அதாவது அடுப்பில் என்று சொல்லும் பொழுது அது முழுமையான ஒரு பாத்திரத்தை அங்க வைத்து அடுப்பில் வைத்து பண்றாங்க. 2வதாக தட்டையான ஒரு ஒரு தட்டி ஒரு சட்டியிலே பாகம் பண்ண வேண்டும். 2வது. 3வதாக பொறிக்கும் சட்டியில் பாகம் பண்ணப்பட வேண்டும். போஜன பலியினுடைய பிரமாணம் 3 பிரமாணம். 1, அடுப்பில் பாகம் பண்ண வேண்டும். 2வது, தட்டையான சட்டியில் பாகம் பண்ண வேண்டும். 3வது, பொறிக்கும் சட்டியில் பானம் பண்ண வேண்டும். இது எதை காண்பிக்கிறது என்றால், இது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பூரணமான பாடுகள், வெளியரங்கமான பாடுகள், உள்ளான பாடுகள், இன்னர் சஃபரிங்ஸ். அநேகருடைய வாழ்க்கையில இந்த பலிகளை செலுத்தக்கூடிய தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில முழுமையான பாடுகளும் படுகிற தேவனுடைய பிள்ளைகளை நாம் பார்க்கிறோம். வெளிப்படையான பாடுகள் அதாவது அவுட்டர் சஃபரிங்ஸ், தட்டையான சட்டியில நம்ம பார்க்கும் போதே தெரியும் இவங்க வந்து என்ன பாடுபடுறாங்க, என்ன கஷ்டப்படுறாங்கன்னு வெளியரங்கமாகவே தெரியும். 3வதாக பொறிக்கும் சட்டியில், அது எதற்கு காண்பிக்கிறது என்றால், அது இன்னர் சஃபரிங், அது ஃப்ரையிங் பேன் என்று ஆங்கிலத்துல போடப்பட்டிருக்கிறது, இன்னர் சஃபரிங். அநேகருடைய ஜீவியத்துல உள்ளான பாடுகள் இருக்கு பாருங்க, அதை யாருமே பாக்குறது இல்லை. அவங்க படுற வேதனைகள், அவங்க படுற கஷ்டங்கள் எல்லாம் யாரும் பாக்குறது இல்லை. அது ஒரு பலி, அது ஒரு பாடுகள், பூரணமான பாடுகள். இயேசு கிறிஸ்துவினுடைய போஜன பலியை குறித்து சிந்திக்கும் பொழுது, இயேசு கிறிஸ்து அவருடைய பாடுகள் பூரணம். எபிரேயர் 5வது கர்த்தராய இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் இருந்த நாட்களில் தம்மை நோக்கி வல்லமையுள்ள தேவனை நோக்கி அவர் பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி தம்முடைய பயபக்தி நிமித்தம் கேட்கப்பட்டு, தாம் பூரணரான பின்பு தனக்கு கீழ்ப்படுகிற யாவருக்கும் நித்திய ரட்சிப்பை உண்டு பண்ணுகிறார். தேவனுடைய பிள்ளைகளும் நீங்களும் நானும் இந்த பலியினாலே பூரணப்பட்டாதான் அநேகரை நீங்க ஆண்டவருக்கு கொண்டு வர முடியும், ஆண்டவர் இடத்துல கொண்டு வர முடியும். அதை நீங்க நினைச்சுக்கோங்க.
இந்த போஜன பலி ரொம்ப விசேஷமான ஒரு பலி. இயேசு கிறிஸ்து தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றினார், பிதாவுடைய கைகளில ஒப்பு கொடுக்கிறார், ஒப்பு கொடுக்கிறார். என்னன்னா விசுவாசிகள் படுகிற பாடுகளை இங்கு குறிக்கிறதை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து அவர் முழுமையான பாடுகள், அவருடைய வெளிப்படையான பாடுகள், அவருடைய உள்ளான பாடுகள். வெளிப்படையான பாடுகள் தெரியும், அவருடைய முகத்துல துப்புனாங்க, அவருடைய தலையில அடிச்சாங்க, அதெல்லாம் இருக்கு வெளிப்படையான பாடுகள். அதை விட அவருடைய உள்ளான பாடுகள். விசுவாசிகளை சிந்தித்து பாருங்க, அநேகருடைய பாடுகள் வெளியரங்கமாக இருக்கிறது. ஐயோ அவர் கேன்சர்ல கஷ்டப்படுறாரு, அப்படி பண்றாரு, இப்படி பண்றாரு. ஆனா அவருடைய உள்ளத்தில் இருக்கிற பாடுகள், சக சகோதரர்களாலே வருகிற பாடுகள், அதையெல்லாம் நாம் சகித்து தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவது ஒரு பலி. ஆகவேதான் அப்போஸ்தலன் பவுல் சொல்றாரு, அன்றியும் சகோதரரே உங்களுடைய சரீரங்களை தேவனுக்கு பிரியமான பலியாக ஒப்பு கொடுங்கள் என்று சொல்லுகிறார். இதனுடைய பலி பொருட்களை பாருங்க, மெல்லிய மா. மெல்லிய மா வந்து எப்படின்னா, நீங்க மாவு எடுத்துக்கிட்டு, இந்த மெல்லிய மாவு எடுத்துட்டு கையில ஒரு குத்து குத்துனீங்கன்னா அப்படி கை உள்ள போகும். இயேசு கிறிஸ்துவும் அவ்விதமாக பாடுபட்டார். அவர் ஈஸியாக அதை வந்து, அதை வந்து என்ன சொல்றாங்கன்னா, அது வந்து பெர்பெச்சுவல், அதாவது பெர்பெச்சுவாலிட்டி, அதாவது அவரை அவரை அதிகமாக அவர் துன்புறுத்தினார்கள். மெல்லியமா அவர் ஈஸியாக அவரை துன்பப்படுத்த முடியும். மெல்லியமா எண்ணெய் ஆவியானவரை காண்பிக்கிறதை நீங்க பார்க்கலாம். தூபவர்க்கம், தூபவர்க்கம் மரணத்தினுடைய சாயலை காண்பிக்கிறது. உப்பு, உப்பு எதை காண்பிக்கிறது என்றால், உப்பு போஜன பலி உப்பால் சாரமாக்கப்படுவதாக என்று வாசிக்கிறோம். உப்பு வந்து எல்லாராலும் அங்கீகரிக்கப்படுகிறது. உப்பு என்று உப்பு இருக்கும் பொழுது எல்லாராலும் அந்த டேஸ்ட், எல்லாராலும் ஓகே நன்றாக இருக்குன்னு சொல்லி உப்பு எல்லாராலும் அங்கீகரிக்கப்படுகிறதை நீங்கள் பார்க்கலாம். போஜன பலியினுடைய பிரமாணம் 6:14-23 வரைக்கும் இருக்கிறதை நீங்க பார்க்கலாம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, போஜன பலி, ஏழு விதமான பலிகளை குறித்து வாசித்தோம். இந்த ஏழு விதமான பலிகளையும் பூரணமாக என்னுடைய ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்து சிலுவையில் நிறைவேற்றினார். வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், இங்கு அப்போஸ்தல நடபடிகள் 17 அவருடைய வேத வாக்கியங்களில் எழுதியிருந்த எல்லா பாடுகளையும் நிறைவேற்றின பின்பு அவரை மரத்தில் இருந்து இறக்கி அவரை அடக்கம் செய்தார்கள். அப்போ இயேசு கிறிஸ்துவினுடைய சரீரத்துல ஒரு பாடு கூட எக்ஸ்ட்ராவா யாராலும் அதை செய்ய முடியாது. அவருக்கு என்ன நியமிக்கப்பட்டதோ அதை மட்டும்தான் செய்ய முடியும். நீங்க நல்லா பாத்தீங்கன்னா, அவரை சிலுவையில வந்து அவருடைய கால் எலும்புகளை முறிக்கவில்லை. ஏன்னா அவர் மரித்து விட்டார். அவர் மரித்து விட்டார் என்று ஊர்ஜிதம் செய்த பின்பும் பக்கத்துல உள்ள ரெண்டு பேருடைய கால்களையும் முறித்தார்கள். ஆனால் இவருடைய, இவர் மரித்து விட்டார் என்று தெரிந்த பின்பும் ஒரு போர்ச்சேவகன் ஈட்டியினாலே குத்தினான். ரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டு வந்தது. அதுவும் தேவனுடைய தீர்மானத்தில் இருந்தது. அது அவனாக செய்யல, அது அவனாக செய்யல. ஏன்னா எந்த ஒரு நாட்டிலையும், முக்கியமா ரோம நாட்டில், ஒரு மரித்த ஒரு மனிதனை காயப்படுத்துவது சட்ட விரோதம். அது யாரும், ஒரு மரித்தவனை கனத்தோடு கூட தான் எல்லாவற்றையும் செய்ய வேண்டும். ஆனாலும் மரித்த பின்பு, ஊர்ஜிதம் செய்த பின்பும் ஒருவன் அவருடைய ஈட்டி, அவருடைய விழாவிலே ஈட்டினாலே குத்துகிறான் என்றால் அவனும் போர்ச்சேவகன் தான், அவனும் சட்டம் எல்லாம் தெரிந்தவன் தான். ஆனாலும் தேவன் நியமிக்காத, தேவன் தீர்மானிக்காத, தேவன் நிர்ணயிக்காத எந்த ஒரு பாடும் அவனுடைய வாழ்க்கையில் வராது. அதே போல கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் உங்களுடைய வாழ்க்கையில், அனுதின வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்துடைய மரணத்தை சிந்திக்கிற நீங்களும் நானும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன விஷயம் கூட தேவனுடைய சித்தம் இல்லாமல் நடக்காது. எவ்ரிதிங் இஸ் ப்ரோக்ராம்டு. கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே எல்லாமே தேவன் எழுதி வைத்து விட்டார். இட் இஸ் டிஃபைன்டு. இது எல்லாமே தேவன் நிறைவேற்றி வைத்து விட்டார். நாம் நிறைய காரியம் நம்ம தெரியாமத்தான் பேனிக் ஆகிறோம், நாம் கஷ்டப்படுகிறோம், சஞ்சலப்படுகிறோம். ஒரு முள் கூட தேவனுடைய சித்தம் இல்லாமல், அதான் நம்ம நிறைய விஷயங்கள் இருக்க, ஒரு முடி கூட கீழே விழாது என்று வாசிக்கிறோம். ஆதலால் கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் பலி செலுத்த வேண்டியவர்களாக இருக்கிறோம். கிறிஸ்துவனுடைய பலி, கல்வாரி சிலுவையிலே அவர் எல்லா பலியையும் நிறைவேற்றி முடித்து விட்டார். நம் பழைய ஏற்பாட்டுல நீங்க பார்க்கும் பொழுது அது எல்லாமே நிழல்,
ஆனால் நிஜமாகிய கிறிஸ்து சிலுவையில் தன்னை பலியாக ஒப்பு கொடுத்தார். அந்த பலியினுடைய பிரமாணத்தை நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவேதான் இந்த பலியை குறித்து நாம் சிந்திக்கும் பொழுது இது என்ன பலி என்றால் இது வந்து ஒரே பலி என்று வாசிக்கிறோம், இது கிருபாதார பலி என்று வாசிக்கிறோம், பாவத்தை போக்கும் பலி என்று வாசிக்கிறோம், சுகந்த வாசனையான காணிக்கையான பலி என்று வாசிக்கிறோம், பழுதற்ற பலி என்று வாசிக்கிறோம். எல்லாவற்றுக்கும் மேலாக சர்வலோகத்தின் பாவத்தையும் நிவர்த்தி செய்யும் கிருபாதார பலி என்று வாசிக்கிறோம். அதனால் த யூனிக் டெத் ஆஃப் ஜீசஸ் கிரைஸ்ட் இஸ் சாக்ரிஃபிஷியல் டெத். அவருடைய மரணம் என்பது மனிதர்களால் சிந்திக்க முடியாத மரணம். அவருடைய மரணத்தை குறித்து ஒன்று இரண்டு காரியங்கள் மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்லி நிறைவு செய்ய விரும்புகிறேன். எபிரேயருக்கு எழுதின நிருபத்தில் நான்கு காரியங்கள் எழுதப்பட்டிருக்கு. ஒன்று, அவர் மரணத்தை ருசி பார்த்தார், டேஸ்டட், மரணத்தை ருசி பார்த்தார். இரண்டாவதாக, அதே அதிகாரத்தில் அவர் மரணத்தை உத்தரித்தார், சஃபர்டு. மூன்றாவதாக, ரெண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல அவர் மரணத்தை பரிகரித்தார், அபாலிஷ்ட். நான்காவதாக, எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்துல அவர் மரணத்தை அழித்தார். அவர் மரணத்தை ருசி பார்த்தார், அவர் மரணத்தை உத்தரித்தார், அவர் மரணத்தை பரிகரித்தார், அவர் மரணத்தை அழித்தார். ஜீவகாலமெல்லாம் மரண பயத்தில் இருக்கிற எல்லாரையும் அவர் விடுதலை பண்ணும்படிக்கு தமது மரணத்தினாலே இந்த மரணத்தை அழித்தார் என்று வாசிக்கிறோம். ஏசாயா 25 அதிகாரம் 8 வசனத்துல அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார், அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். அவருடைய மரணம் ஆச்சரியமான ஒரு மரணம். அவருடைய மரணத்தை போல ஒரு அருமையான யூனிக் டெத் எதுவுமே இல்லை. அதே போல அவருடைய ரிசரக்ஷன் ஆல்சோ. இன்றைக்கு நீங்க போனீங்கன்னா உலகத்துல இருக்கிற பெரிய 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 ஸ்ட்ராங் பீப்புளுடைய கல்லறை இருக்கிறது. சென்னைக்கு போனீங்கன்னா அங்கு வந்து அங்கு மெரினா கடற்கரையில் இருக்கிறது. டெல்லிக்கு போனீங்கன்னா சக்தி ஸ்தல் இருக்கிறது. அமெரிக்காவுக்கு போனீங்கன்னா நியூயார்க்ல அங்கு ஒரு ஸ்கொயர் இருக்கிறது. அதே மாதிரி லெனினுடைய இது ரஷ்யால இருக்கிறது. ஆனால் எந்த கலரையும் அது மூடப்பட்டுதான் இருக்கிறது. ஒழிய என்னுடைய ஆண்டவராக இருக்கிற இயேசு கிறிஸ்துடைய கலரை திறக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய ரெசரக்ஷன் இஸ் ஆல்சோ யூனிக். அவருடைய மறுபடியும் அவர் வரப்போகிறார். ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்துனுடைய மரணம், ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்துனுடைய அடக்கமும் ஒரு பெரிய யூனிக். ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்துனுடைய உயிர்த்தெழுதலும் ஒரு தனித்தன்மை வாய்ந்தது. கர்த்தர் தாமே இந்த வேளையை ஆசீர்வதிப்பாராக. வாய்ப்பு கொடுத்த அருமையான சந்தோஷ் பிரதருக்கும், ஜிஎல்எம் டிவி மினிஸ்ட்ரிஸ், கோடம்பாக்கம் மினிஸ்ட்ரிஸ், அதுபோல கேட்ட அருமையான தேவனுடைய பிள்ளைகள், ஆரம்ப ஜபம் பண்ணின அருமையான தேவனுடைய பிள்ளைகள், பாடல்கள் பாடின எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென். Praise be to God. Thank you, brother Jaysingh Joseph, for the blessed message that you have granted in the strength of the Lord. May God be with you and your family and the assembly you are in fellowship with and the ministries you are doing for the glory of God. We thank you very much once again for being present, and you are in, and God made you enabled you to give the blessed message on, or the Bible study on the sacrifices of the sacrifice of the Lord Jesus Christ. It is a unique death. The way the Lord died is a unique thing. Everything the Lord did was unique. His birth was unique. His life was unique. His everything what the Lord did was unique. A very wonderful way we can understand about our unique Lord, God of all ages. He was born in the fullness of time in the form of flesh. And that's what we could understand from this study, that the death of the Lord Jesus Christ was unique, and his resurrection was also unique. His ascension is unique. His life is unique. His miracles is unique. His talkings, his parables, everything is unique, and his birth is also unique. Everything is because he's a sinless God, and he could forgive man of his sins. No one could forgive man. So such a Lord, he went to the cross is for the death of the whole of mankind.
we can only a sacrifice that was without, it was blameless. It was, no one could blame the, find a spot on the sacrifice. Such was the unique death. We thank you, brother, once again for enriching our minds with the word of God from various parts. So the Holy Scriptures, various portions of the Holy Scriptures, various passages. May the blessed Lord be with you. Once again, we praise God for that. And we also thank Brother Blessed and Gibson from Coimbatore for singing those two beautiful songs. It was blessed. May God be with the dear brothers, young brothers. We also thank all of you in the for having been present and encouraged. And I'm sure you are encouraged by the word of God. May the blessed and wonderful God be with you as you understand, as you try to fathom, as you try to comprehend at this great sacrifice, at this great, at this unique death of our Lord and Savior Jesus Christ. May we continue to ponder on this. And as we close in with the word of prayer, I request from Tenkasi, Brother Devadas R, to close in with the word of prayer. Over to Tenkasi, the elder of the assembly, Brother Devadas, to close in with the word of prayer. Over to Tenkasi. ஜெபி பொந்தார தகப்பனே, நர்மி நாங்கள் நன்றியுள்ளத்தோடு சொல்லிக்கு நடந்து வந்து ஆண்டவரே உங்களுடைய சத்திய வேத வசனங்களை நாங்கள் தியானிக்கும்படியாக, குறிப்பாக இந்த நாட்களிலே இயேசு கிறிஸ்துனுடைய பாடு மரணங்களை குறித்தும் ஆண்டவரே ஏழு விதமான பலிகளை குறித்தும் விசுவாசிகளாக நாங்கள் செலுத்த வேண்டிய பலிகளை குறித்தும் வேத ஆதாரங்களோடு தெளிவாக நாங்கள் சிந்திக்கும்படியாக தியானிக்கும்படியாக ஆண்டவரே உங்களுடைய மகனை நீர் எங்கள் மத்தியிலே பயன்படுத்தினதற்காக நாங்கள் நன்றியுள்ளத்தோடு மீ துதிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் தேவனாய கர்த்தர் எங்களுக்காக செலுத்தின பலிகள் மாத்திரமல்ல, ஒவ்வொரு விசுவாசிகளாய் இருக்கிற நாங்களும் செலுத்த வேண்டிய பலிகளை குறித்தும் ஆண்டவரே நீர் எங்களோடு கூட தெளிவாக நீர் பேசினீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே வேத வசனங்களை நாங்கள் சிந்திக்கிறவர்களாக தியானிக்கிறவர்களாக மாத்திரம் அல்ல, அதன்படி ஆண்டவரை பின்பற்றி அபியாசப்படுத்தி உமக்கு அந்த சாட்சியை ஜீவிக்க எங்களுக்கு பலன் தரும்படியாக உங்களுடைய திருப்பாதத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். இந்த இணைப்பினை கடந்து வந்திருக்க ஒவ்வொரு பிள்ளைகளும் உங்களுடைய நேசக்கரத்தை ஜெபிக்கிறோம். தொடர்ந்து ஆண்டவரை இப்படிப்பட்ட சத்திய வசனங்களை நாங்கள் கேட்டு இன்னும் ஆவிக்கிற வாழ்க்கையில் பலம் பெற்று உமக்கு அந்த சாட்சியை ஜீவிக்க உதவி செய்வீராக. பாடல் பாடின ஆண்டவரை பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். பாடல் மூலமாக கர்த்தரை மேம்படுத்த அருமையான பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. தொடர்ந்து ஆண்டவரே இந்த ஆண்டவரை செய்தி காரியங்கள் எல்லாவற்றையும் இந்த மீட்டிங் காரியங்களை ஒழுங்குபடுத்தி ஏற்படுத்தி பிரயாசப்பட்டு உழைக்கிற எங்களுடைய அருமையான பிள்ளைகளுக்காக, அருமையான சோதர ஜான்ஸ், சந்தோஷம் ஜான்சன் அவர்களுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்களின் குடும்பங்களை ஆசீர்வதிப்பீராக, கொடம்பாக்க சபையை ஆசீர்வதிப்பீராக, ஜீலம் புக்ஸ் என்ற அந்த பணிகளையும் ஆசீர்வதிப்பீராக. இம்மட்டும் உங்களுடைய கிருபை எங்களோடு கொடுந்து வழிந்த தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உங்களுடைய மேலான கிருபைகளை எங்கள் அடியாரில் மூடி மறைத்துக் கொடுங்க. நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கனம் துதி மேமெல்லாவற்றை நீர் எடுத்துக்கொள்ளும். அன்பு ரட்சகரும் இப்ப மாண்டும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் கெஞ்சி முன்னாடி கேட்டுக் கொடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கத்திரை ஸ்தூத்திரி, என் முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தூத்திரி. என் ஆத்துமாவே கத்திரை ஸ்தூத்திரி, கத்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே, ஆமேன். நம்முடைய கத்தராக இயேசு கிறிஸ்து கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அன்பின் நெருக்கமும் நாம் அனைவரோடும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் இருப்பதாக, ஆமேன். Thank you, Brother Devadas, for the from Tenkasi for the closing prayer. We give all glory and honor to the living God. We thank you all for joining in, and especially for the practical applications through the offerings on the sacrifice of the unique death of our Lord and Savior Jesus Christ. May the good Lord be with all of us in every way. Thank you all once again. We are signing off here. Tomorrow we will again meet, God willing, at 6:45 with Evangelist Nehemiah from Ennur Assembly in Chennai.
and God willing, he will be speaking to us in the strength of the Lord. Till then, may the blessed Lord be with all of us. Thank you. God bless.